ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரி தோட்டத்துக்கு காவலுக்கு வந்திருக்கோம். மெயினாக வந்து நம்ம வெள்ளரிக்காய் தோட்டத்தை ரொம்ப சேதப்படுத்துது, அதை விரட்டி விடுறதுக்காக வந்திருக்கோம். வெள்ளரிக்காய் இருக்கான்னு பார்ப்போம், வாங்க பாருங்க. நல்லா வெள்ளரிக்காய் இருக்குது, ஆனால் இன்றைக்கி வந்து அவ்வளோவா மெயினாக வந்து ரொம்பவும் வரல. ஏன்னா காலையில் வந்து நானும் இருந்தேன், அப்பாவும் இருந்தாங்க. இப்போ நான் மட்டும் வந்திருக்கேன். ஈவினிங் டயத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமான மெயினாக வந்து ரொம்ப சேதப்படுத்தும். மெயினாக வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்றதுக்கு அப்படியே வந்து தோட்டத்துக்குள்ளே அப்படியே அங்கங்கே உட்காந்து திண்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பறிக்கலை. இன்றைக்கி தைப்பொங்கல்றனால எங்களுக்கு அதிகமான வேலை இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து வெள்ளரிக்காய் பறிக்காமல் அப்படியே விட்டுட்டோம். நாளைக்கு சேர்த்து பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம். நாளைக்கு காலையில் வந்ததும் வெள்ளரிக்காய் பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பறிக்கணும். இன்றைக்கி பறிக்காமல் விட்டதுனால நாளைக்கு காய் வந்து அதிகமாக இருக்கும். சேர்த்து பிறக்கி மார்க்கெட்டில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.